வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து காஃப், இருமல். இருமல் வந்து ஒரு சாதாரணமான விஷயந்தான். நாள்தோறும் நம்மளுக்கு வர ஒரு சிம்பிளான விஷயம். ஆனால் இருமலில் கிட்டத்தட்ட 10 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஏன் நான் இதை பற்றி இன்றைக்கி பேசுகிறேன் அப்படின்னா, இந்த கோவிட் சீசனில் எல்லோரும் காய்ச்சல், இருமல், சளி எல்லாம் வர்றதெல்லாம் காமன். ஆனால் சில ரொம்ப ரேர் டைப் ஆஃப் இருமல் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் நடக்கும்போது கொஞ்சம் மைல்டாக மூச்சு திணறுது, இருமல் வருது. நம்ம வந்து டயர்ட்னஸ்னால தான், இல்லை நடக்கிறதுனால இருமல் வருது அப்படின்னு சொல்லி அதை நெக்லெக்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி எக்ஸர்ட் பண்ணும்போது, எக்ஸர்ட்னால் நம்ம ஏதோ ஒரு சின்ன எக்ஸசைஸோ இல்லை ஒரு பாடியை நம்ம வேலை செய்யும்போது இந்த மாதிரி வர இருமலோ இல்லை இருமல் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு செக்ரீஷனோடு வருதுன்னா அது வந்து ஹார்ட் ஃபெயிலியர்னு அர்த்தம். ஹார்ட் ஃபெயிலியரில் கொஞ்சம் நடந்தால் இல்லை படி ஏறினா இல்லை ஏதாவது ஒரு குளிச்சா அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாடி வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணால் ஷார்ட்னஸ் ஆஃப் பிரெத், அதாவது மைல்டாக மூச்சு திணறலும் இருமலும் வரும். அதே மாதிரி ஒரு லங்ஸில் வந்து ஒரு ஃப்ளூயிட் அக்யூமுலேஷன் ஆகுது, இல்லை சளி கோக்குது அப்படின்னாலும் இருமல் வரும். அடுத்தது சில ஊப்பிங் காஃப் அப்படின்னு சொல்லுவோம், தட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழில். அது என்னென்னா ரொம்ப இழுத்து ஒரு காஃபாக வரும். அது வந்து ஒரு கிருமினால். அதுக்கடுத்தது வீசிங், ப்ராங்கோஸ்பாசம்னு சொல்லுவோம். அதாவது இந்த மூச்சு போகிற குழாய் கொஞ்சம் சுருக்கமாகுது ஆஸ்மாட்டிக் பீப்புளுக்கு, அதனால ப்ராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன்னால காஃப் வரும். இன்னும் சில காஃப் வந்து சில ஹைப்பர் டென்ஷன், அதாவது ரத்த அழுத்தம், அது சரி பண்ணுறதுக்காக ஏசிஐ இன்ஹிபிட்டார்ஸ்னு சில மருந்து கொடுப்போம். அதனால பிராடிகைனின்னு ஒரு உடம்புல ஒரு கெமிக்கல் இது இன்டியூஸ்ட் காஃப் வரும். அது ரொம்ப ட்ரை காஃபாக வரும். இது போக கோவிட்லேருந்து எனி வைரல் கண்டிஷன்லேருந்து சரியானதுக்கப்புறம் போஸ்ட் வைரல் டசவ் காஃப்னு சொல்லுவோம். அதாவது வைரல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு வாரம் 2 வாரம் இருமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இருமல் சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லி விடாமல் கண்டினியூஸாக காஃப் இருக்குது அப்படின்னா ஒரு ஃபிசிஷியனை பார்த்து அதுக்குரிய டெஸ்ட்டு, ஒரு செஸ்ட் எக்ஸ்ரே, ஒரு இசிஜி இதெல்லாம் பண்ணி பார்த்துக்கணும். இல்லை நம்மளுக்கு வந்து ஏதாவது ப்ரெஷர் மாத்திரனால வருதுன்னா நிறுத்தி பார்க்கலாம். அதனால் காஃபு நம்மளே செல்ஃப் டயக்னோஸ் பண்ணி இருமல் தானேன்னு விடாமல் அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு டாக்டரை பாருங்கள். Stay healthy, guys. Bye.